சரியாக ஒரு 8:30 மணிக்கு மொட்டை மாடியில் நின்று பார்த்தா பாதி வீட்டை காணலைங்க. அடாடா என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தா மிஸ்ட்டு ஃபுல்லாக கவர் ஆகி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தா காட்டெருமை மேய்ஞ்சிட்டு இருக்குது. என்னடா நடக்குதுங்க? ஏலே பனிமூட்டத்தை பற்றியா? ஆமாம் குட்டி மிஸ்ட்டு இது எல்லாம் புகையா அப்படி வரும், பக்கத்தில் நிற்கிறவங்களே தெரியாது. எப்படி இருக்கு வரேன். ஆமாம்மா இந்த மாதிரி இருந்ததுனால தான் இந்த பஸ்ஸு கவுந்துருச்சு. ஆமாம் டிரைவருக்கு கண்ணு தெரியல, கண்ணு தெரியாமல் விட்டுட்டாரு வண்டியை. ஏலே வண்டி ஓட்டும் போது கண்ணு தெரியலன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஹாஸ்பிட்டல் போகணுமாம்மா. வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே இறங்கியா போவார். என்னப்பா இது நம்ம கிட்ட வர மாட்டேங்குது? வரோம், இங்க இருந்து வரோம். சஞ்சய் அங்க பாதி இடத்த அப்படியே மறைச்சிருச்சு. இங்க பாரு. ஏங்கப்பா கண்ணுக்கே தெரியலையே. எல்லாம் நின்றுவாங்கப்பா. அங்க வண்டி ஓட்டுறவங்க இந்த மாதிரி இருந்தா தான் லைட் போடணும். லைட் போட்டு தான் போகணும். சைக்கிளில் ஈஸியாக வந்து எவனா இருந்தாங்கன்னா இடிச்சு தூக்கிட்டு போயிடுவேன். ஆமாவா? இப்பொழுது தர்சன் எனக்கு பாதி சாக்லேட்டே கொடுப்பார். மரியாதையே தந்துரு. தண்ணி நனைஞ்சிச்சு இங்கே பாரு. இப்போ இது வரைக்கும் தெரிஞ்ச வீடெல்லாம் எதுவுமே தெரில பாரு. பத்தியா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இருக்கிற இடமும் இதே மாதிரி மாறிடும் பாருன்னு. நீ பக்கத்தில் இருந்தன்னா உனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இருக்கும். சஞ்சய் எங்க? சஞ்சய் குட்டி இங்க பாரு. இப்போ வாவ் இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம இருக்கிற இடம் அப்படி ஆயிரும் பாரு. வெயிட்டிங். காட்டெருமல இது வீட்டு எருமை தான் பார்த்துட்டேன். நேற்று நாங்கள் போனேன்ல, என் பக்கத்தில் 4 எருமை ஜஸ்ட் மிஸ்ஸு. பக்கத்தில் சஞ்சிக்குட்டி சஞ்சய் நான் பாட்டுக்கு வண்டியில் போயிட்டு இருந்தேன்னா ரொம்ப இருட்டாக இருந்தது. என்னடா இந்த இருட்டு மாத்திரம் ரொம்ப இருட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்குற பக்கத்தில் அது எருமை, காட்டெருமை கீழே புல்லை மேய்ஞ்சிட்டு இருக்குது. எது? இல்லைம்மா இது பார்த்துட்டேன். வா சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு. சரி எம்மா எம்மா நான் எடுக்கேன். வா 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 மிஸ்டு. இந்த இப்போ நமக்கு கவர் ஆயிரும் ஃபுல்லா. ஏன் ஆமாடா காட்டெருமை தான். தர்சன் தான் இருக்கு பாரு. அந்த பண்ணிடுறேன். காட்டெருமையை பருவத்து இந்த காலெல்லாம் பாரு எப்படி இருக்கு. வந்துருச்சு வந்துருச்சு மிஸ்ட் வந்துருச்சு. பார்த்துட்டேன் மிஸ்ட் வந்துருச்சு. வாவ் ஆமா மணியப்பா தான் எப்போ பார்ப்பீங்களா? இங்க பாருங்க, இங்க பாரு சிவராம், இங்க பாரு மணி மூட்டத்தை பாரு கீழே வேக மூட்டம். வாவ் இப்போ ஒரு வீடு தெரியல பாரு.
இப்படிதானே ராசி ஃபுல்லா படி மூட்டை பக்கத்துல ஏய் அண்ணா போ காண எருமையா தர்ஷன் எல்லாரும் இங்க பாருங்க ஒரு வாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளும் தெரிய மாட்டோம். அவங்க செல்லுமே ஆ பாய் பாய் சொல்லுது பாரு. மஞ்சள் வர சொல்லி தான் சரி. பாய். வாங்கிக்கோங்க. பாப்பா தெரியல. தெரியுது. இப்போ சொல்லு பாய். ஹாய் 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 ஹாய். பா பா பா. பா அத்தைக்கிட்ட வா. பா. சரி நான் போய் கப்பத்து போறேன். இத போட்டோ எடுங்க காட்டு இருங்க. பத்மா இருக்கு பாருங்க பெருசு. இந்த அது ரொம்ப நேரமா இதல தான் மேஞ்சிட்டு இருக்கு. முன்னாடியே இருக்கு பாருங்க. தூரமா பார்க்கணும் அப்படி பக்கத்துல பார்த்தா பெருசா இந்த இருக்குல அண்ணே. ஆமா நம்ம இங்க மேல இருந்து பாக்குறோம்ல அதான் அப்படி தெரியுது. இங்கக்குள்ளே தான் சுத்தும் போல அண்ணே. தண்ணிலாம் எங்கனே குடிக்கும்? தண்ணி நீ வேணா பிடிச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வா. யாவது கிடைக்கிற இடத்துல காட்டுல. அதான் கேக்கே. இல்ல நீ ஆத்தேத்தி உங்கிட்ட இந்த கொஸ்டின் தான் காட்டிட்டு இருக்கேன். இந்த யானை அது இதுன்னு எல்லாம் இந்த அலைதுல எல்லாம் இருந்து அம்மா இந்த காட்டுக்குள்ள எல்லாம் குட்டையெல்லாம் இருக்கு பாத்தமா. நிறைய தண்ணியில ஓடிட்டு இருக்கும்ல. ஹாய். இந்த கீழ போனீனா தண்ணி ஓடிட்டு இருக்கு. ஓ அப்படி. ஹாய். நம்ம இப்ப போனா இந்த வழியா போணுமே. சாப்பிடுங்க. இது வழியா போறோம். போறது எங்க? இப்ப குன்னூர். இல்ல கப்பி போனோம்ல கப்பி. ஏதோ ஒரு கப்பி போன வழியில போனோம். குன்னூர் போறது இப்படி போணும். பாத்துங்க போயிட்டு வந்தோம். செம மிஸ்ட் ஆகி போச்சு வாரு. நேத்து ஒரு மரம் இருந்ததனால தான் எல்லாம் பாதி தப்பிச்சிருக்காங்களா? ஆமா சார் நான் ஒரு அக்கா மரத்துல லாக் ஆயிருச்சோ. மரத்துல லாக் ஆயிருச்சு. ஆமா இல்லனா எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க தம்பி. இன்னும் கொஞ்சம் மரம் இல்லன்னா எல்லாரும் என்ன ஆகும்? முழுசா வந்துருவானே. கீழ போய்க்குமாமா. இந்த பாரு உங்க அக்காவை கேட்டுட்டு இருந்தே வந்துட்டாங்க பாரு. யாரா? உங்க அக்கா.